ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் 5:30ன்ற மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த கற்பூரவள்ளியை வச்சு பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு தான். இது வந்து லாஸ்ட் இயர் இந்தியாவிலேருந்து வரும்போது நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். ரொம்ப குட்டி செடியாக கொண்டு வந்தால் நல்லாவே வளர்ந்துருந்தது. இதை குழந்தைங்களுக்கு வந்து சளி, இருமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை கஷாயமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி கஷாயமாக கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி நம்ம போட்டு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது உருளைக்கிழங்குன்னு சொல்லியே கொடுத்தேன். குட்டீஸ் 2 பேருமே நல்லா ஜாலியாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்த கையோட ஒரு வீட்டில் இருந்து ஒரு 7 o'clockன்ற மாதிரி பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு தான் வந்திருந்தோம். அங்கே ஒரு 1.5 மணி நேரம் பக்கம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோன்னா ஒரு 9 o'clockன்ற மாதிரியே ராகி தோசைக்கெல்லாம் ஆட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு சூப்பராக தோசை வச்சு காலையில் வச்ச சுண்டல் குழம்பு வச்சு நைட்டு டின்னர் சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டாச்சு. சாப்பிட்ட கையோட நாளைக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கான அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். கூடவே காலையில் சாப்பிட்றக்கு பாதாமும் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி நாள் நல்லாவே